டீட்ஸ் தமிழ் சேனல் பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு அணுமின் நிலையம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அது ஒரு நாள் திடீர்னு வெடிக்கிற நிலைமைக்கு போகுது, வெடிக்கவும் செய்யுது. அந்த நேரத்தில் நம்ம எவ்வளோ தூரம் ஓடினாலும் நமக்கு மரணம் நிச்சயம். நீங்கள் அந்த வெடிக்கிற நேரத்தில் சாகலைனாலும் கண்டிப்பாக அதிலிருந்து வர கதிர்வீச்சு உடம்புல பட்டு சாக வேண்டிய சூழ்நிலை வரும். ஸோ இப்போ உலகத்தில் இருக்கிற அணுமின் நிலையங்கள் எல்லாம் ஒரே நேரத்தில் வெடித்தா நமக்கும் நம்மளோட பூமிக்கும் என்ன ஆகும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த உலகத்தில் மொத்தம் 400 அணுமின் நிலையங்கள் 20 நாட்டில் இப்போவும் இயங்கிக்கிட்டு தான் இருக்குது. அது எல்லாமே நம்ம பூமிக்கு ஒன் டைம் பாம் மாதிரின்னு தான் சொல்லணும். அது எந்த நேரத்தில் வெடிக்கும்னு யாருக்குமே தெரியாது. அந்த அணுவுலை பக்கத்தில் ஏதாவது ஒரு இயற்கை பேரழிவு வந்தால் கூட அந்த நாட்டுக்கு தான் ஆபத்துன்னு சொல்லணும். எல்லாருக்கும் ஜப்பான் ஃபுகுஷிமா அணு உலையில் நடந்த விபத்து பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ வரைக்கும் கூட அந்த அணு உலையை திறக்காமல் மூடி தான் வச்சுருக்காங்க. அப்போ பாருங்கள் அணு உலை எவ்வளோ டேஞ்சர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு அணு உலை வெடிக்கும் போது என்ன ஆகும்னு சொல்கிறேன் கேளுங்க. நியூக்ளியர் ரியாக்டர் முதல்ல ஆட்டம் பாம் மாதிரி வெடிக்க தன்மையில் உருவாக்க மாட்டாங்க. நியூக்ளியர் ஃபிஷன், அதாவது அணுப்பிளவுன்னு சொல்லப்படுற ஒரு மெத்தட் வச்சு தான் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. ஸோ இது ஒரு செயின் எதிர்வினையில் அந்த கதிர்வீச்சை பரப்ப ஆரம்பிக்கும். ஸோ இந்த ரியாக்டர் வெடிக்கிற நேரத்தில் யுரேனியம், புளூட்டோனியம், அயோடின் 131, சீசியம் 137 இதெல்லாம் ரொம்ப தூரத்துக்கு பரவ ஆரம்பிக்கும். இது பரவ ஆரம்பிக்கும் போதே சீக்கிரமாக தடுக்க ஆரம்பிச்சிட்டா ரொம்ப தூரம் பரவாமல் நிறைய உயிர் பலிகளை தடுக்க முடியும். ஆனால் நம்ம மண் மற்றும் தண்ணி மூலியமாக இது ரொம்ப வேகமாக பரவி அந்த தண்ணியை நம்ம 100 வருஷம் வரைக்கும் உபயோகப்படுத்த முடியாத அளவுக்கு ஆகிடும். மண்ணிலையும் எந்த ஒரு செடி, மரம், கொடி கூட 200 வருஷத்துக்கு வராது. அப்போ பாருங்கள் அதோட பவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடி சொன்ன மாதிரியே நம்ம அந்த வெடி விபத்திலிருந்து தப்பிச்சு வேற இடம் நோக்கி போனாலும் அந்த கதிர்வீச்சு நம்மளை விட வேகமாக நம்ம உடம்புக்குள்ளே பரவி நம்ம இறக்க நேரிடும். கேன்சரோட அளவு நம்ம உடம்புல வேகமாக ஏறி கேன்சர் வந்து இறப்பும். அதுவும் 1 வாரத்துக்குள்ளேயே. நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம்னு யோசிக்கிற நேரத்திலே நமக்கு முன்னாடி அங்கே 1000 பேர் இருப்பாங்க. ஒரு உண்மை நிகழ்வு பற்றி சொல்கிறேன் கேளுங்க. ரஷ்யாவில் செர்னோபில் அணு உலை விபத்து பற்றி கொஞ்சம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போது அவங்கள பாதுகாக்கிறதுக்காக அவங்க ஒரு தனி ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. இப்போ கொரோனா வார்டில் டாக்டர்ஸ் பிபி கிட் போட்டிருக்க மாதிரி அந்த ட்ரெஸ் எல்லாம் அந்த மக்கள் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல் ரூமில் போட்டு பூட்டி வச்சுருக்காங்க. இது நடந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1986ஆம் ஆண்டு. 2019ஆம் ஆண்டு அங்கே இருக்கிற கதிர்வீச்செல்லாம் போயிருக்கும்னு நினச்சி அந்த ரூமை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்தா அந்த ட்ரெஸ்ஸில் இன்னும் கதிர்வீச்சோட அளவு குறையாமல் அதே அளவோடு தான் இருக்குன்னு சொல்லி மிஷினில் காட்டியிருக்கு. செர்னோபில் இன்னும் மூடியே தான் இருக்குது. ஒரு சில சயின்டிஸ்ட் அந்த இடம் இன்னும் 20,000 வருஷத்துக்கு மக்கள் வாழக்கூடிய இடமா இருக்காதுன்னு சொல்லிட்டு 30 ஸ்கொயர் கிலோமீட்டர் இடத்தையும் மூடி வச்சுருக்காங்க. ஒரே நேரத்தில் எல்லா அணுவுலையும் வெடிச்சா கண்டிப்பாக உலகமே ஒரு அழிவை நோக்கி போயிடும்னு சொல்லலாம். வட அமெரிக்காவில் அதிகமான அளவுக்கு அணு உலைகள் இருக்குது. அதுக்கப்புறம் யூரோப்பில் இருக்குது. நல்ல வேளை நம்ம அந்த 2 கண்டங்கள்லையும் இல்லை. இனிமேல் 3ஆம் உலகப் போர் ஏதாவது வந்துச்சுன்னா அந்த நாட்டு அணு உலை மேலே பாம்பு போட்டாலே போதும், அந்த இடமே அழியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சீக்கிரமாகவே இதுக்கு மாற்று எலக்ட்ரிசிட்டியை உருவாக்க வேறு வழியை கண்டுபிடிக்கணும். இப்போ கூட சோலார் எலக்ட்ரிசிட்டி, ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டின்னு நிறைய வந்துடுச்சு. அதேமாரி இன்னும் நிறைய வழிகளை கண்டுபிடிக்கணும். அணுமின் நிலையம் இல்லாத உலகமாக மாறணும்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.